कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण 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 हरे राम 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 कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण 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 राम हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 राम हरे कृष्ण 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 राम हरे कृष्ण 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 राम हरे कृष्ण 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 हरे राम कृष्ण कृष्ण कृष्ण
Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Sarvam Krishnamayam Krishnarpanam. Hare Krishna Prabhuji. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரபுஜி, அன்பான காலை வணக்கங்கள். நம்ம கிளாஸ் டைரக்டாகவே ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிரணத்தை படிச்சுட்டு மங்களாசரன் படிச்சுட்டு கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். பிரணதி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஞ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்காய சக்ஷுருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ஸ்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ஸ்ச. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पदे गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. மியூட் பண்ணிக்கோங்கம்மா, அப்புறமா சொல்லலாம். வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபியேவ பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மாண்ய தேதாய ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாமனே கௌரவிஷே நமக. குரவே கௌரச்சந்திராய ராதிகாயே தத்தாலியே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரீம் யத் கிருபா தம்ஹம் வந்தே பரமானந்த மாதவம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்தாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. நாராயணம் நமஸ்குத்யம் நரம் சேவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஷண்வதாம் ஸ்வகத கிருஷ்ண புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனக ஹர்தந்த ஸ்தோஹை அபத்ராணி விதுனோதி சுகிருதம் சதா நஷ்டப்பிராயேஷ்வ பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம். பகவதீம் உத்தம ஸ்லோகே भक्तिर्भवति नैष्टिकी. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा
ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஒரே நிமிஷம். எஸ்மா பிரணாம்ஸ்மா. ஹரே கிருஷ்ணா. ஷேர் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜிஸ், பிரபுஜிஸ், அன்பான காலை வணக்கங்கள். ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கம்மா? இருக்குமா, இருக்கு. ஓகேம்மா, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து இந்த சாப்டர்ல லாஸ்ட் ஸ்லோகம் 44வது ஸ்லோகத்தோட முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் நாரதர் பத்தி அடுத்த சாப்டருக்கு போயிடுவோம். இந்த ஸ்லோகத்தினோட பொருள் என்ன மொத்தமா? சூதபுராணர் பரிஷித் மன்னரிடம் ஸ்ரீமத் பாகவதத்தை ஸ்ருதி தேவரிட அருளால் கேட்டதை சொல்கிறார். அவர் மிகுந்த கவனத்துடன் கேட்டதால் அதனால அவருக்கு பாகவத்தினோட ரசத்தை முழுசும் அவரால் அறிஞ்சுக்க முடிஞ்சுது. ஓகே, அது சுருக்கமான சொல்லணும்னாக்க அங்கே அந்த முனிவர்கிட்ட பாகவதத்தை பாடிய போது நாள் முழுவதும் மனதோடு கேட்டு அவரது அருள் நான் முழு மனதுடன் கேட்டு அவரது அருளால் அதை புரிந்து கொண்டேன். அதை நான் கேட்டபடி புரிந்தபடி உங்களுக்கும் சொல்லி கொடுக்குறேன். இதுதான் பாகவத ஸ்மரணத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. அதாவது ஒருத்தர் எப்படி சொல்லணும்னாக்க, ஒருத்தர்கிட்ட நமக்குன்னு ஒரு குரு பரம்பரையில் ஒருத்தர் அந்த இது சொல்லி அவாக்கிட்டேருந்து கரெக்டா நம்ம அதை கத்துண்டு நம்ம சொல்லி தரணும். அந்த மாதிரி அந்த பாகவதம் சொல்லி கொடுத்தோம்னாக்க அதுக்கு வந்து நம்ம கேட்டாக்க நமக்கு கிருஷ்ணரே நமக்கு கண் முன்னாடி கண்ணில் படுவார். அதனால அதை கேட்கறது சொல்லி கொடுக்குறவா இல்லையா, அவ வந்து நம்ம கொஞ்சம் குரு பரம்பரையில வந்திருக்கிறவர்கிட்டேருந்து படிச்சுட்டோம்னாக்கா ரொம்ப ரொம்ப விசேஷம். இதுக்கு 2 உதாரணங்கள் சொல்லலாம். என்ன, எப்படி சொல்றது, யாருக்காவது தெரியுமா? ஏதாவது சொல்ல முடியுமா? ஏன் பாகவதத்தை அப்படி கேட்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி பாகவதத்துக்கு குரு பரம்பரையில் அந்த இவா மூலியமா கேட்டுட்டாக்க நல்லா கத்துட்டு வாட்டேருந்து அவட்டேருந்து கேட்டாக்க நல்லது. நேராக கிருஷ்ணன் நமக்கு அதுக்கு எக்ஸாம்பிள் யாரை சொல்லலாம்? ஒரு சிஷ்யன் எடுத்துக்கோங்க. ஒரு குருவினில் அந்த குருவிட்ட உட்காந்துட்டு முழுசும் ஃபுல்லும் கான்சன்ட்ரேட் பண்ணி கேட்குறான் கிளாஸை. அந்த மாதிரி கேட்குறச்சே அவனுக்கு அது அறிவின் ரசத்தை தரும். கிளாஸில் உட்காந்து வெறும் சும்மா உட்காந்துருக்கப்படாது, மனசு இங்கோ செஞ்சிருச்சுன்னு கிளாஸ் அட்டன் பண்ணணும். அப்படி ஃபுல்லும் கான்சன்ட்ரேட் பண்ணி அதை கவனித்தோம்னா அந்த அறிவின் ரசத்தை அந்த குருவிட்டேருந்து அவனால் கிரகிச்சிக்க முடியும். அதைத்தான் ஸ்ருதி தேவர் அதை தான் கேட்டுட்டு நம்ம சொல்கிறார். இன்னொன்று 2வது உதாரணம் என்ன சொல்லணும்னா, இன்னும் யாருக்காவது ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா குருட்டேந்து கேட்கறதுக்கு? இல்லம்மா, அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசிச்சார் இல்லையா பகவத்கீதையில. இது அர்ஜுனன் வந்து முழு மனசோட கேட்கிறான். அந்த மாதிரி என்னமா பரீட்சித்துன்னு சொல்லலாம். அந்த மாதிரி முழு மனதோடு கேட்டாக்க அது வந்து சிரவண முறைன்னு பேரு. அந்த மாதிரி நம்ம கத்துட்டோம்னாக்க ரொம்ப விசேஷம். நாரதரும் சொல்லலாம். பிரகலாதர் கூட கேட்டார்ல ஆமா ஆமா, வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே நாரதர் உபதேசத்தை கேட்டார். கரெக்ட். அந்த மாதிரி நம்ம வந்து விஷயம் தெரிஞ்ச வாழ்த்துக்க கேட்டுட்டு நமக்கு இருக்கிற டவுட்டிங்கும் கேட்கணும். கேட்டுட்டாக்க அவளுக்கு தெரிஞ்சா சொல்லிட்டுருவா, இல்லாட்டி அதையா கேட்டான்னு எப்படியா சொல்லிட்டுருவா. அந்த மாதிரி கண்டுபிடிச்சி நம்ம பாகவதத்தை சின்சியராக கேட்டோம்னு வச்சுங்களேன், நமக்கு கிருஷ்ணரே நமக்கு கண்ணுக்கு காட்சி கொடுப்பார். ஓகேயா? சூதர் கூறுகிறார், இந்த மகாதேவர் ஸ்ருதி தேவர் பாகவத ரசத்தை பாடிய போது நான் முழுசா கேட்டேன் அப்படின்னு சொல்றார். அதை நான் கேட்டது எப்படி உங்களுக்கும் நான் சொல்லித்தரணும்னு ஆசைப்பட்டு தான் இது இருக்கு. இது சிரவண பாராயண மரபின் சங்கிலியை வற்புறுத்துகிறது. சங்கிலின்னு சக்சஷன், அந்த செயினோட நம்ம படிக்கணும்னு சொல்றது. முழு கவனம் என்னத்துக்கு இருக்கணும்? சிரவணம். பாகவதத்தை கேட்கும் போது மனதை முழுமையாக ஈடுபடுத்த வேண்டும். அது ரச அனுபவத்தை தரும்.
குரு அருள் ஞானம் குருவின் கிருப்பையால் மட்டுமே கிடைக்கும். குரு இருக்கணும், அந்த குருவோட கிருப்பையால் மட்டும்தான் கிடைக்கும். ஓகே. சூதருக்கு வந்து ஸ்ருதி தேவரின் அருளே அவருக்கு கிடைச்சிது. அதாவது இப்போ இதில் என்ன சொல்கிறேன்னா, பாராயண சங்கிலிங்கிறது இம்பார்ட்டன்ட். பாராயணம் பண்ணுறதுக்கு சங்கிலி தொடரோட கற்றுக்கணும். ஸ்ருதி தேவர் ப்ளஸ் இஸ்இக்குவல் டு அவர் என்ன சொல்கிறார்? ஸ்ருதி தேவர் சூதருக்கு, சூதர் வந்து ரிஷிகள் என அறிவு தொடர்ச்சியாக பரவுகிறது. இது பாகவத மரபை வலியுறுத்துகிறது, வலுப்படுத்துகிறது அப்படின்னு அந்த ஸ்லோகத்தை இந்த இந்த இதோட இந்த சாப்டர் முடிகிறதுங்கிறதுக்காக அது பாகவதத்துக்கே 2 சாப்டர் 3 சாப்டர் படிச்சுட்டோம் நம்ம அப்படி இப்படிமா இல்லையா. அது படிச்சதுல நமக்கு சாராம்சம் என்ன கிடைச்சிது அப்படின்னா, பாகவதத்தை ஸ்மரணம் கேட்கறதே சின்சியராக உட்காந்து நல்லா. இப்போ நம்மளாம் இப்போ படிக்கிறோம் பாகவதம், மல்டிபிள் டீச்சர்ஸ் தான் சொல்லித்தரா. இருந்தாலும் அவள்லாம் சொல்லி தந்தாலும் அவள்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் வரா. ஒருத்தர் சும்மா அப்படியே வந்து எதையோடு சொல்லிட்டு போகிறது இல்லை. எல்லாருக்கும் அவளுக்கு அவள்லாமும் எல்லாருமே அந்த இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் அந்த குரு செய்த பரம்பரைன்னு சொல்கிறா இல்லையா. அவள் மூலியமா வந்தவா மூலியமா கற்றுட்டு தான் அதை நமக்கு சொல்லி தந்துட்டுதான் அப்படிங்கிறத வச்சுன்னு. அதனால நமக்கும் ஸ்மரணம் இம்பார்ட்டண்ட். சின்சியராக கிடையாதுனாக்க கிருஷ்ணர் நமக்கு கண்ணுக்கு காட்சி தருவார். நம்ம தூங்குறச்சியும் எப்பாவது ஒரு டைம் நம்ம கிட்டக்கு வந்து அவர் நம்ம கிட்டக்கு பேசுவார். ஓகே ஓகே, நம்ம இப்போ ஸ்லோகத்துக்கு போயிடலாம். தத்ர கீர்த்தயதோ பிப்ரர்ஷேர்பூரி தேஜசः அகம் சாத்திய கமம் தத்ர நிமிஷஸ தத் அனுகிரகாத் சோகம் வசராவ் இஷ்யாமி யதா கீதம் யதா மதி. யாராவது படிக்கிறீங்களா மாதாஜி? ஒரு பதம் 44. தத்ர கீர்த்தயதோ விப்ரா விப்ரர்ஷேத் பூரி தேஜசः அகம் சாத்யகமம் தத்ர நிவிஷ்டஸ்தத் அனுக்ரகாத் சோகம் வஸ்ராவசிஷ்யாமி யதாதீதம் யதாமதி. இனி பிரபுஜி. हरे कृष्ण महाराज। तत्र कीर्तयतो विप्रा विप्रर्षेर्भूरि तेजसः अहं सात्यकमं तत्र निविशसत् अनुग्रहात् सोऽहं वस्रावयिष्यामि यदातीतं यदा मदिः. हरे कृष्ण महाराज। ஹரே கிருஷ்ணாமா. இது வந்து 43வது நேத்திக்கு படித்த ஸ்லோகத்தில் என்ன படித்தோம்? பாகவத புராணம் சூரியனை போல் பிரகாசமானதாகவும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மதம் அறிவு போன்றவைகளுடன் சொந்த வசிப்பிடத்திற்கு புறப்பட்ட உடனேயே இது உதயமாகி இருக்கிறது. கலியுகத்தில் அறியாமை எனும் இருளினால் பார்வை இழந்தவர்கள் இப்புராணத்திலிருந்து ஒளியை பெறலாம் அப்படின்னு நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு படிக்கப்படுறதுன்னு கற்றறிந்த பிராமணர்களே, சுகதேவ கோஸ்வாமி அங்கு பரீட்சித் மகாராஜனுக்கு பாகவதத்தை கூறிய பொழுது முழு கவனத்துடனும் நானும் சக்தி வாய்ந்த அந்த மாமுனிவரின் அனுகிரகத்தால் அவரிடமிருந்து கேட்டறிந்த அந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்ல முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஓகே, ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி யாராவது பொருள் உரை படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிமா. சுகதேவ கோஸ்வாமியை போன்ற தன்னுருவு பெற்ற ஒரு மகாத்மாவிடம் இருந்து பாகவதத்தை ஒரு கேட்டிருப்பதானால் பாகவதத்தின் பக்கங்களில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருப்பதை நேரடியாக அவரால் காண முடியும். ஆயினும் பாகவதம் சொல்லி அதனால் பணம் சம்பாதிப்பதையோ வாழ்வின் நோக்கமாக கொண்டவனும் ஊதியத்தை உடலுறவு வாழ்வில் செலவு செய்வனுமான போலி மனிதனிலிருந்து ஒருவரால் பாகவதத்தை கற்றறிய முடியாது. உடலுறவு வாழ்வில் ஈடுபட்டுள்ள மனிதர்களிடம் சகவாசம் கொண்டுள்ள எவராலும் ஸ்ரீமத் பாகவதத்தை கற்றறிய முடியாது. இதுவே பாகவதத்தை கற்பதற்கான ரகசியமாகும். பௌதிக கல்வியை கொண்டு பாகவதத்தை அர்த்தம் கற்பிப்பவனிடம் இருந்தும் அதை கற்றறிய முடியாது. பாகவதத்தின் பக்கங்களில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை காணும் எண்ணம் ஒருவருக்கு சிறிதேனும் இருக்குமானால் அவர் சுகதேவ கோஸ்வாமியின் பிரதிநிதியிடமிருந்து மட்டுமே பாகவதத்தை கற்றறிய வேண்டும். வேறு எவரிடமிருந்தும் அல்ல. இதுதான் வழி, வேறு வழி இல்லை. சுகதேவ கோஸ்வாமியின் உண்மையான பிரதிநிதி ஆவார். ஏனெனில் மிக சிறந்த கற்றறிந்த பிராமணரிடமிருந்து தாம் பெற்ற செய்தியை அவர் அப்படியே அளிக்க விரும்புகிறார். சுகதேவ கோஸ்வாமி தம் தந்தையிடமிருந்து தாம் கேட்ட பாகவதத்தை அப்படியே அளித்தார். அதை போலவே தான் சுகதேவ கோஸ்வாமியிலிருந்து தாம் கேட்டதை போலவே பாகவதத்தை அளிக்கிறார்.
சாதாரணமாக கேட்பது மட்டும் போதாது, முழு கவனத்துடன் ஒருவர் விஷயத்தை உணர்ந்தறிய வேண்டும். சூத கோசாமி பாகவதம் என்னும் சாற்றை தமது செவிகளின் வழியாக பருகினார் என்பதே நிவிஷ்ட என்னும் சொல் குறிக்கிறது. அதுவே பாகவதத்தை பெறுவதற்குரிய சரியான முறையாம். சரியான நபரிடமிருந்து முழு கவனத்துடன் ஒருவர் கேட்க வேண்டும். அதன் பிறகு ஒவ்வொரு பக்கத்திலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இருப்பை அவரால் உடனடியாக உணர முடியும். பாகவதத்தை அறிவதற்குரிய ரகசியம் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. மனித அளவில் தூய்மையுடன் இல்லாதவர்களால் முழு கவனத்துடன் செலுத்த முடியாது. செயலில் தூய்மை இல்லாத ஒருவனுக்கு செயல் தூய்மை இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு வழியில் ஒருவன் சரியான நபரிடமிருந்து முழு கவனத்துடன் பாகவதத்தை கேட்பாயாயின் அவனால் ஆரம்பத்திலேயே பாகவதத்தின் பக்கங்களை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நேருக்கு நேர் காண முடியும் என்பது உறுதி. ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டத்தின் கிருஷ்ணரே எல்லா அவதாரங்களுக்கும் மூலம் என்னும் தலைப்பை கொண்ட 3ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இவ்வாறு நிறைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது வந்து முதல் காண்டத்துல கிருஷ்ணர் எல்லா அவதாரங்களுக்கும் மூலம். ஸோ எல்லா அவதாரங்களும் நம்ம பார்த்தாச்சு. யாருக்காவது எத்தனை அவதாரங்கள் நம்ம பார்த்தோங்கிறது வரிசையா சொல்ல தெரியுமா? சொல்ல முடியுமா? 22. 22 வரிசையா சொல்லுங்க பார்க்கலாம். 24. தெரிஞ்சது இல்லைன்னா தெரிஞ்சது சொல்லுங்க வரிசையா. அப்புறமா மற்றது நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். சனத்குமாரர், நாரதர், பிருது மகராஜ், அரசராமர், நரநாராயணன், தசாவதாரத்தையும் சொல்லலாமே. மத்ஸ்ய, அதெல்லாம் சொல்லலாம் இல்லையா? மச்சாவதாரம், கூர்ம அவதாரம், நரசிம்ம அவதாரம், தன்வந்திரி, வாமன, வாமன, பிரகுபதி, பலராமர், ராமர், பலராமர், கிருஷ்ணர், புத்தர், கல்கி. எஸ், கரெக்ட். இத்தனை இன்னும் நிறைய இருக்கு இல்லையா? பாக்கி இருக்கிறதுல நீங்க இது பண்ணி அது ஜாயின் எல்லாத்தையும் சேர்த்து கோர்வையாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த சாப்டர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். 3rd சாப்டர் கிருஷ்ணருக்கு எல்லா அவதாரங்களுக்கும் அவதாரம் அப்படிங்கிறது தெரியுது இல்லையா? பாகவதத்தை கற்பதற்கு எப்படி அதனுடைய கற்பதற்கான ரகசியம் என்ன ரகசியம்? இந்த ஸ்லோகம் படித்தோம் இல்லையா? இதில் என்ன கற்றுண்டீங்க நீங்க இந்த ஸ்லோகத்திலேருந்து? பரம்பரையிலேருந்து பாகவதத்தை ஏற்பதற்கான ரகசியம் என்னன்னா, அதை நம்மளாம் இப்போ வந்து ஒருத்தர்லேருந்து கற்றுண்டு அந்த மாதிரி சொல்லி தந்துருக்கோம் இல்லையா? இதுக்கெல்லாம் பாகவதம் வந்து சொல்லித்தரோம். எல்லாரும் பணம் கட்டிட்டு இதுன்னுக்கோங்கன்னு சொல்லி நிறைய பேர் பாகவத புராணத்தை படிச்சுட்டு இருக்கு இதுன்னு இருக்கா. நம்ம அந்த கதாகலட்சேபம் கேட்குறோன்னு சொல்லிட்டு எல்லாம் போய் கேட்டுன்னு இருக்கோம் இல்லையா? சில பேர்லாம் நிறைய பேர் கேட்குறோம். அதுக்கெல்லாம் இது பண்ண டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போய் உட்காந்து அவெல்லாம் நிறைய படித்து அறிஞ்ச வேத வித்வான்கள் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே உட்காந்து நம்ம போய் நிறைய கேட்கறதுக்கெல்லாம் போகிறோம். நல்லாவே தான் இருக்கும் இல்லைங்களே. ஆனால் அதுக்கு வந்து அதை வந்து நமக்கு வந்து இலவசமாக சொல்லி தரணும். அதாவது மற்றவாளுக்கு இந்த நமக்கு கிடைச்ச அறிவை மற்றவாளுக்கு சொல்லி கொடுத்தா அவள் ஸ்மரணத்து மூலிமா அவள் பயன் பெறுவார்னு நினச்சின்னு இருக்கணும். அதுக்கு பதிலாக அவள்லாம் என்ன பண்ணுறா? 500 ரூபா டிக்கெட்டு, 1000 ரூபா டிக்கெட்டுன்னு போட்டுட்டு பாகவத புராணத்தை அந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்டுருக்கா. அந்த மாதிரி எடுத்துட்டு போகலாம். அந்த பணத்தை சம்பாதிச்சுட்டு அவள் என்ன பண்ணுறவா? வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவா. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு நிறைய பேருக்கு டொனேஷன் மாதிரி அவாக்கிட்டேருந்து அவள் யாருக்காவது சேரிட்டி கொடுத்து அந்த மாதிரியும் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணினா ஓகே. இல்லைன்னா அவள் அதுக்கு பதிலாக அதை எடுத்துட்டு நம்ம புலன் இன்பங்களுக்கு அடிமையாகி அதுக்கு யூஸ் பண்ணிவிடுறோம். அந்த மாதிரி யூஸ் பண்ண அந்த மாதிரி அவள்கிட்ட இருந்தெல்லாம் கேட்கறது அவ்வளவு நல்லது இல்லை. ஓகே. பாகவதத்தை அந்த அந்த கிடைக்கிற ஊதியம் இருக்கு இல்லையா? அந்த ஊதியத்தை உடலுறவு வாழ்வில் செலவு செய்பவனிடமிருந்து பாகவதத்தை கற்க முடியாது. சுகதேவ சுவாமியின் பிரதிநிதியிடமிருந்து கற்று அறிய வேண்டும். சரியான நபரிடம் முறையாக கற்க வேண்டும். அப்படி கற்றால் கிருஷ்ணரை நேருக்கு நேர் காண முடியும். அப்படிதான் இந்த சாப்டர்ல நம்ம இந்த ஸ்லோகத்தில் நமக்கு இம்பார்ட்டண்ட் பாயிண்ட் கிடைச்சிருக்கு. ஓகே. அதனால யார் வந்து இதுவாக சொல்லிட்டு நான் அந்த இதில் வந்த பரம்பரையிலேருந்து வரிசையாக சொல்லித்தரா இல்லையா? அந்த மாதிரி குரு சீடரோட அந்த ஆர்டரில் நம்ம கற்றுட்டோம்னாக்கா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஓகே. இது வந்து
இதுதான் இந்த கிருஷ்ணரே எல்லா அவதாரங்களுக்கும் மூலம் அப்படிங்கிறது. இது எப்படி கேட்கணும் பாகவதம்ங்கிறதையும் இந்த ஸ்லோகத்தோட நம்ம முடிச்சுக்கலாம். பஞ்சா கல்பத ரூபசியச்ச கிருபா சிந்துபியை வச்சு பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவீபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தி கீஜே. ஆமாம், ஹரிதாஸ் தாக்கூர் கீஜே, ஸ்ரீல பிரபுபாத கீஜே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே பிரம்மாவும் அவதாரத்துல வருவாங்களா மாதாஜி? பிரம்மா வந்து அந்த அவதாரத்தில் ஐ டோன்ட் திங்க் அப்படி தெரியல எனக்கு. சொல்ல அது எப்படி சொல்லலாம் பிரம்மாவை?